Hi, hello, welcome to Sri Electronics and Embedded Solutions Coimbatore. So, இப்போ நம்மளுடைய Sri Electronics and Embedded Solutionsல நம்மளுடைய e-vehicle repairing books வந்து அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் இந்த மேட்டர் ஆஃப் 175 rupees நம்மளுடைய வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு டைரெக்டாக நீங்கள் ஆர்டர் புக் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா அதோட e-vehicle புக் இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சேல்ஸ் டீம் வந்து உங்களுக்கு இமீடியட்டாக சென்ட் பண்ணி வச்சுருவாங்க புக்ஸு. ஸோ இந்த புக்கை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளை பை சர்வீஸிங், அதாவது மெக்கானிக் கிட்ட நீங்கள் கொண்டு போகிறதுக்கு இல்லாமல் நீங்களே எப்படி சர்வீஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு டெக்னீஷியனாக இருக்கீங்கோ கொஞ்சம் நாலேஜ் அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ரிப்பேரிங் புக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், வாங்கி நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். நிறையா விஷயங்கள் அதில் வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஸோ ஜஸ்ட் செக் அவுட் பண்ணுங்கள் நம்மளோட வெப்சைட்டான swesonlinestore.com. ஸோ தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.